வணக்கம், ஷெஃப் ஷியாம். இன்று செய்ய இருப்பது மெக்சிகன் சல்சா, அதோட ஓக்கமொழியும் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் ஒரு தக்காளி பழம் எடுத்து இதுக்குள்ள அடித்து வச்சுக்கிறேன், மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். கணக்கு கூட ஃபைனாக அடிக்கையில் கொஞ்சம் இது மாதிரி கட்டியாக இருக்குள்ளே அப்படி அடித்து வச்சுக்கிறேன். அதோட நான் இதை போட போகிறேன். என்னென்னா ஒரு வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி போட்டு ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். நான் உடனே மிளகாய் சின்ன சின்ன வட்டை பண்ணேன். இதுக்கு கலப்பினோ பெப்பரும் பாவிக்கலாம், கேன் பெப்பரும் பாவிக்கலாம். நான் கயான் பெப்பராக இது சின்ன மிளகாய் எடுக்கிறேன். இந்த மிளகாய் எடுத்துக்கிறேன். நல்லா சின்ன சின்ன வட்டி இருப்படா இல்லது. இப்போ தேசிக்காயை இப்போ சின்ன சீரகம் பவுடர் போட்டுருந்தேன். போட்டுட்டு எல்லாம் அப்படியே கலக்கி எடுத்தா சரி. அது கொஞ்சம் பெப்பர் இலவா செய்யலாம். அதாவது மெக்சிகன் சாப்பாடு இதோட இந்த சிப்ஸோடு சாப்பிட்றவங்க எல்லாத்தையும் பாவிக்கலாம். இது கூட ரேப்புக்கு பாவிப்பாங்க, எல்லாத்தையும் பாவிப்பாங்க. அடுத்த நான் ஓக்கமொழி செய்ய போகிறேன். அவக்காடோ இங்கே இருக்குது. அவக்காடோ எடுத்து சுண்டா விட்ட போகிறேன். இந்த கீழே அவக்காடோ கொஞ்சம் இதாக கிடக்கு. இந்த அவக்காடோ பார்த்து சிலையில் கீழே நைஞ்சிருந்தால் அப்படி வேற இருந்துட்டு புகை நல்ல பழமாக இருக்கணும், அப்படி கனிமி மாதிரி. வெங்காயம் போட பண்ண கொஞ்சம் வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் தேசிக்காய் உடனே விடணும். விட்டால் இந்த கறக்காமல் இருக்கும் அவக்காடோ. அதாவது கொஞ்சம் புல் இது பூண்டு சின்ன சின்ன வட்டி போட்டு போடுவோம். கொஞ்சம்
உப்பு, ஒரு தக்காளி பழத்தை எடுத்துருக்கேன். கொஞ்சம் பாதி எடுக்க போடணும். பாதி எடுத்து இந்த உள்ளாண்டு சீட்டில் வழியில் எடுத்துடணும். இது வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டிட்டு போடணும். இதோட கொஞ்சம் பெப்பரை போடுவோம். நல்லா மசிச்சு விடுவோம். ஓகே, இதில் வச்சுக்கலாம். நீங்கள் சிப்ஸ்கள் எடுத்தால் இதுக்கு சாப்பிடலாம். சைடில் விட்டு சாப்பிடலாம். இந்த கொஞ்சம் சிப்ஸ், டோட்டியா சிப்ஸ் இருக்குது. இதில் கோன் சிப்ஸ், தொட்டு சாப்பிட்டு வச்சு சைட்டாக சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.